ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயத்துக்கு இலவசமாக டிராக்டர் வாங்க மானியம் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இன்றைய காலகட்டத்தில் விவசாயத்துக்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கிறதுனால நமக்கு டிராக்டர் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசிய தேவையாகிறது. ஸோ தட் நம்ம டிராக்டர் இப்போ வாங்கணுன்னா 6 லட்சம் 7 லட்சம் வரும். அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நம்ம வாங்குறதுக்கு ரொம்ப சிரமங்கிறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் மூலமாக டிராக்டர் வாங்குறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ கொடுக்குறாங்க, யார் யாருக்கு எவ்வளோ கொடுப்பாங்க, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் இது உங்களுக்கு புரியாமல் போகலாம். நீங்கள் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த சப்சிடி பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா 60% ஆஃப் சப்சிடி கொடுக்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் 40% கொடுக்குறாங்க. இந்த சப்சிடி ஸ்கீமோட மெயின் எய்ம் என்னன்னு பார்த்திங்கன்னா விவசாயிகளோட வருமானத்தை அதிகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதன் மூலமாக விவசாயத்தை ஊக்குவித்து உற்பத்தியை பெருக்கணும் அப்படிங்கிறக்காகவும் தான் மெயினாக இந்த சப்சிடி கொடுக்குறாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை பார்ப்போம். இந்த சப்சிடி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னை தவிர மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சப்சிடி மெயினாக எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காகவும் ப்ளஸ் செலவுகளை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் சப்சிடி கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம விவசாயத்துக்கு மிஷினரிஸ் யூஸ் பண்ணும்போது நம்மளோட டைம் அண்ட் எஃபர்ட் மிச்சமாகும். ப்ளஸ் நம்ம காஸ்ட்டும் சேவ் பண்ணலாம். டிராக்டர் மட்டும் இல்லாமல் மற்ற விவசாய கருவிகள் வாங்குறதுக்கும் இந்த ஏஇடி அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் மூலமாக நம்மளுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பவர் ட்ரில்லர், பவர் டிரான்ஸ்பிளான்டர், ரோட்டாவேட்டர், சீடு ட்ரில்லர் அதாவது விதை தெளிப்பான், ஜீரோ டில் சீட் கம் ஃபெர்டிலைசர் ட்ரில்லர், சீட் கம் ஃபெர்டிலைசர் போன்ற நிறைய விவசாய கருவிகளுக்கு உங்களுக்கு மானியம் தர்றாங்க. அது எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து உங்களுக்கு 40% வரைக்கும் மானியம் தராங்க. அல்லது கவர்மெண்ட் எவ்வளவு அனௌன்ஸ் பண்ணியிருக்குதோ 40% அல்லது கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண ஒரு டிஸ்கவுண்ட் சப்சிடி அதில் எது குறைவோ அது உங்களுக்கு மானியமாக கொடுப்பாங்க. சிஎஸ்டி அண்ட் உமன் ஃபார்மர்ஸ்க்கு உங்களுக்கு 50% வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க. அக்ரி எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கான மானியம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கம்ஸ் ஃபஸ்ட் சர்வ் பேசிஸில் கொடுக்குறாங்க. அதாவது உங்களுக்கு சீனியாரிட்டி படி கிடைக்கும். நீங்கள் முன்னாடியே அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரக்கு சான்ஸ் இருக்குது. இதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணாலும் எப்படியும் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நீங்கள் நெக்ஸ்ட் இயர் அப்ளை பண்ணலாம். இந்த சப்சிடி ஸ்கீம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஏஇடி டிபார்ட்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ண உடனேயே உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஏஇடி டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் அதற்கான ஃபார்ம் வாங்கி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தட் இந்த வீடியோவில் அதாவது டிராக்டர் வாங்குறதுக்கு மானியம் வாங்குறது எப்படி, அதுக்கு எப்படி அப்ரோச் பண்ணணும், உங்களுக்கு எலிஜிபிலிட்டி என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.